ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம டைனி ஃபுட் ஆதிலா சேனல். நம்ம சேனல் இன்றைக்கி வந்து ஒரு டாய்ஸ் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணேன். மீஷோவில் இருந்த இமேஜ் வந்து இப்படி நேரில் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து மீஷோவில் அவங்க கொண்டுட்டு வந்த பேக்கோடு அப்படியே இருந்துச்சு. நம்ம இதை இப்போ கட் பண்ணி உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கட் பண்ணியாச்சு. உள்ளே வந்து பேக்கிங் வந்து அவங்க இப்படி தான் கொடுத்துருந்தாங்க. மேலாப்பில் இந்த கவர் தான் இருந்தது. உள்ளக வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்படி தான் இருக்குது. ஆனால் வந்து பேக்கிங் வந்து எப்படி அவங்க வந்து பிக்சரில் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. நான் பயந்துகிட்டே இருந்தேன் எப்படி வருமோன்னு. ஆனால் பரவாயில்ல, அதே மாதிரி தான் இருந்தது. வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி உள்ளக்க வந்து மெட்டீரியலும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்ல குவாலிட்டியாக நல்லா இருந்துச்சு. நான் வந்து அந்த பார்பி ஹவுஸ் வந்து செட் பண்ணுறதுக்காண்டி இதை நான் ஆர்டர் பண்ணேன். நான் வந்து இப்போதைக்கு வந்து சும்மா லேஸாக தான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். நான் வந்து பார்பி வந்து ஹவுஸ் செட் பண்ணும் போது உங்களுக்கு உள்ளக்க என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். இப்போ வந்து உள்ளக்க எப்படி இருக்குதுன்னு மட்டும் நம்ம பார்ப்போம். குவாலிட்டிலாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்காண்டி தான் நான் ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணியாச்சு. பாருங்கள், அதில் வந்து கொடுத்துருக்க மாதிரி குட்டி குட்டி அந்த பார்பி ஹவுஸ்க்கு தேவையானதை ஃபுல்லாக வச்சுருந்தாங்க உள்ளக்கையே. ஆல்ரெடி நான் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குமோன்னு வந்து எதிர்பார்த்தேன். வீடியோவில் வந்து அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் வரும்போது கொஞ்சம் சின்னதாக இருந்தது உள்ளே வைக்கிற அந்த திங்ஸ்லாம். ஆனால் வீடு ஹவுஸோடைய இது ஓகே. ஹவுஸ் பாருங்கள் இப்படி தான் இருக்குது. நல்லா இருந்துச்சு. டோர்லாம் நல்லா ஓப்பன் பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. பின்னாடி வந்து நம்ம வந்து உள்ளக்க வந்து அடுக்கி வச்சுக்கிற மாதிரி. இது வந்து ஒரு இது தான் கொடுத்துருந்தாங்க. கீழேயும் மேலேயும் நம்ம வந்து கதவை திறந்துக்கிற மாதிரி. கதவுலாம் நல்லா ஓப்பன் ஆச்சு. இந்த பாருங்கள், கதவுலாம் சூப்பராக ஓப்பன் ஆச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மற்றபடி வீடோடைய குவாலிட்டிலாம் ஓகே. நான் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குமோன்னு எதிர்பார்த்தேன். அவ்வளோ ஒன்றும் பெருசெல்லாம் இல்லை. ரொம்ப குட்டியாக தான் இருந்துச்சு. என் கைக்கு அடக்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. இதிலே வந்து மேலேயே வந்து 2 குட்டி குட்டி டாய்ஸு, அந்த பார்பி தேவையான பாத்ரூம் செட்டு, பெட்டு எல்லாமே அவங்களே கொடுத்துருந்தாங்க. அந்த பாருங்கள், எல்லாமே இருக்குது. பாத்டப்பு, பாத்ரூமு, அப்புறம் சோபா, கட்டில், பெட்டு எல்லாமே இருந்துச்சு. எனக்கு அதனால் அது கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. ஆனால் நான் இன்னும் அதை வந்து ஓப்பன் பண்ணலை. நான் வந்து பார்பி ஹவுஸ் வந்து ஓப்பன் பண்ணும்போது நான் உங்களுக்கு இதை டீட்டெயிலாக காமிக்கிறேன்.